பார்த்துக்கிட்டு இருக்கிற எல்லோருக்குமே வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து பக்கோடா தான் செஞ்சு பார்க்க போகிறோம். இந்த பக்கோடாவில் வந்து நம்ம இன்றைக்கி கினுவாவும் கடலைப்பருப்பும் வந்து ஊற வச்சு அதை தான் அரைச்சிட்டு அதால் நம்ம வந்து இன்றைக்கி பக்கோடா செய்ய போகிறோம். பாருங்கள், நான் இங்கே வந்து 1 கப் கினுவா 1 கப் வந்து கடலைப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சுக்கிடலாம். அதுக்கடுத்து இதை வந்து பேஸ்ட் பண்ணி எடுத்துக்கிடலாம். பாருங்கள், இப்போ வந்து நம்ம அந்த பக்கோடாவுக்கு என்னென்ன காய்கறிகள் தேவையோ அதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், 3 கேரட் துருவி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கிடலாம். அப்புறம் வந்து முருங்கைக்கீரை வந்து பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிடலாம். இது வந்து 1 கப் அளவு இருக்கும். இப்போ வந்து 2 வெங்காயத்தை வந்து நீல வாக்கில் நான் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிடலாம். கேப்சிகம் இதையும் வந்து நீல வாக்கிலேயே வெட்டி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கிடலாம். இப்போ இந்த காய்கறிகள்லாம் நம்ம சேர்த்தாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம கினுவா கடலைப்பருப்பு ஊற வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து இந்த பாருங்கள் நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். இதை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். லேசாக கொஞ்சம் தண்ணி ஊற்றி இதை நான் அரைச்சிருக்கேன். எனக்கு இந்த மாவு பிசையும் போது இது நம்ம வந்து இனி தண்ணி ஊற்ற போகிறதில்ல. இதை சேர்த்துக்கிட்டோம். பாருங்கள், தேவையான மசாலாக்களை பார்க்கலாம். பாருங்கள், 4 ஸ்பூன் அளவு மஞ்சள் பொடி சேர்த்துக்கிடலாம். 4 ஸ்பூன் அளவு ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கிடலாம். அப்புறம் வந்து கரம் மசாலா வந்து ஒரு 4 ஸ்பூனை மட்டும் கொஞ்சம் குறைச்சலாகவே சேர்த்துக்கிடலாம். கரம் மசாலா, ஜீரா பவுடர் அது வந்து ஒரு 4 ஸ்பூன் அளவு ஜீரா பவுடர் சேர்த்துக்கிடலாம். இப்போ வந்து சோம்பு வந்து அதையும் ஒரு 4 ஸ்பூனை மட்டும் கம்மியாக நான் அதை கொஞ்சம் வறுத்துட்டு எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிடலாம். இப்போ வந்து நம்ம 1 ஸ்பூன் அளவில் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சியும் பூண்டையும் வந்து நம்ம பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை 1 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிடலாம். இது சேர்த்துக்கிட்டு இதில் வந்து கொஞ்சம் பெருங்காயத்தூள் நம்ம ஆட் பண்ண போகிறோம். பாருங்கள், ஒரு 2 பிஞ்ச் அளவு நம்ம பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கிடலாம். இதுக்கு அடுத்து பாருங்கள், நம்ம வந்து லெமன் ஜூஸ் வந்து எடுத்து வச்சுருக்கோம். ஒரு 2 ஸ்பூன் அளவு லெமன் ஜூஸ் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இதில் 2 ஸ்பூன் அளவு நம்ம லெமன் ஜூஸ் ஆட் பண்ணியாச்சு. இதில் வந்து இப்போ டேஸ்ட்டுக்கு ஏற்றாப்புல நம்ம வந்து உப்பு ஆட் பண்ணிக்கிடலாம். உப்பு ஆட் பண்ணிவிட்டு நம்ம வந்து இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுக்கலாம். பாருங்கள், இப்போ வந்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடலாம். கையை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடலாம். பாருங்கள், இந்த மசாலா மாவு காய்கறி எல்லாம் வந்து ஒன்று சேர்றாப்புல நம்ம மிக்ஸ் பண்ணி எடுக்கலாம். இப்போ வந்து இது மிக்ஸ் பண்ணும் போது அப்படி உங்களுக்கு ரொம்ப வெட்டாக தெரிஞ்சால், அதாவது கொஞ்சம் அதிகமாகவே ஈரப்பதம் மாதிரி தெரிஞ்சாக்க இதில் வந்து கடலை மாவு இருக்கு இல்லையா, அதை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கிடலாம். 2 ஸ்பூன் அளவு நம்ம ஆட் பண்ணிக்கிடலாம். பாருங்கள், நம்ம வந்து இது நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இதில் கொஞ்சம் ஈரமாக தான் இருக்குது, அதனால நான் வந்து 2 ஸ்பூன் அளவு வந்து கடலை மாவை சேர்த்துக்கிறேன். அதனால் அந்த கின்வா அப்புறம் வந்து கடலைப்பருப்பு அரைக்கும் போதே ரொம்ப தண்ணி விடாமல் அரைக்கணும். பாருங்கள், இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து நம்ம இது வந்து பக்கோடா மாதிரி போட்டு எடுக்கிறதுக்கு ரெடி பண்ணியாச்சு. இப்போ வந்து மைக்ரோவேவில் வைக்கிற பிளேட் எடுத்துக்கிடலாம். இதில் வந்து நம்ம ஒரு 1/2 ஸ்பூன் இல்லை 1/4 ஸ்பூன் அளவு வந்து நெய் தடவிக்கிடலாம். இந்த நெய்யை வந்து நல்லா வந்து இந்த பிளேட்டில் வந்து கிரீஸ் பண்ணி விட்டுறலாம். ஏன்னாக்கா மாவு இதில் போடும் போது இதில் வந்து மாவு ஒட்டக்கூடாது இல்லையா, அதனால் கிரீஸ் பண்ணிக்கிடலாம் கொஞ்சோண்டு. இப்போ வந்து இந்த மிக்சர் பண்ணி வச்சுருக்கோம்ல, இதை வந்து நம்ம ஈவனாக எல்லா இடத்துலையுமே ஒரே அளவான மாவை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பக்கோடா எப்படி போடுவோமோ அதே மாதிரி இதில் வைக்கலாம். பாருங்கள், ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறலாம். இந்த மாதிரி பக்கோடாவை நம்ம எண்ணெயில் எப்படி போட்டு எடுப்போமோ அதே மாதிரி இதில் தூவி விட்டுறலாம். நம்ம பாருங்கள், எல்லா இடத்துலையும் கரெக்டாக விழுகிறாப்புல நம்ம ஈவனாக எல்லா இடத்துலையுமே போட்டுடலாம். இதை பாருங்கள், இது ஓரளவு போட்டாச்சு. இப்போ இதை வந்து நம்ம மைக்ரோவேவில் வைக்கிறதுக்கு ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். பாருங்கள், இன்னும் கொஞ்சம் இதில் வந்து போடலாம். எங்கெங்கே கேப் இருக்கோ அந்த இடத்துலலாம் நம்ம இந்த மாவை வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடலாம். பாருங்கள், இப்போ வந்து இது மைக்ரோவேவில் வைக்கிறதுக்கு ரெடியாக இருக்குது. பாருங்கள், எல்லா இடத்துலையும் கரெக்டாக நம்ம போட்டாச்சு. இப்போ வந்து வாங்க நம்ம மைக்ரோவேவில் இதை வைக்கலாம். மைக்ரோவேவில் வந்து இதை வந்து ஸ்லிம் ஆப்ஷன் இருக்கு இல்லையா, அதில் தான் வச்சு நம்ம வேக வைக்க போகிறோம்.
எனக்கு ஸ்லிம் ஆப்ஷனில் வந்து நம்பர் 5 ஆப்ஷன் கிடைக்கும். நமக்கு நம்பர் 5 வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். நம்பர் 2 வந்து கட்லெட் வேக வைக்கிறதுக்கு, நம்பர் 5 வந்து உங்களுக்கு வெஜிடபிள் பக்கோடா செய்யலாம். பாருங்கள் ஃபஸ்ட்டு வந்து நம்ம டைமிங் வந்து 12 ஹவர்ஸ் பண்ணிக்கிறலாம். அதுக்கடுத்து நம்ம இப்போ ஸ்லிம் ஆப்ஷன் அமைக்கணும். இதில் வந்து நம்பர் 5 வந்து செலக்ட் பண்ணலாம். ஓகே அமைக்கிட்டு ஸ்டார்ட் பட்டன் அமைக்கியாச்சு. பாருங்கள் இது வந்து 23 மினிட்ஸ்க்கு வந்து இது வேகிறதுக்கு டைமிங் இங்கே எடுத்துருக்கு. இந்த டைமிங் வந்து ஆட்டோமேட்டிக் தான். பாருங்கள் 23 மினிட்ஸ்க்கு இது வேகும். இதுக்கு நடுவில் வந்து நம்ம திருப்பி விடுறதுக்கு ஒரு வாட்டி பீப் சவுண்டு கொடுக்கும். 9 நிமிஷம் இருக்கும்போது வந்து இது பீப் சவுண்டு கொடுக்கும். பாருங்கள் இப்போ 9 நிமிஷம் இருக்கிறதுக்கு இன்னும் 11 செகண்ட் இருக்குது. பாருங்கள் 9 நிமிஷம் ஆக போகுது. 9 நிமிஷம் மிச்சம் இருக்குது. இப்போ இந்த நேரத்தில் வந்து நமக்கு பீப் சவுண்டு கிடைக்கும். இந்த நேரத்தில் நம்ம இந்த பக்கோடாவை வெளியே எடுத்து அந்த பக்கோடாவெல்லாம் திருப்பி விடணும். திருப்பி விட்டுட்டு திரும்பவும் வேக வைக்கணும். திரும்பவும் மைக்ரோ ஓவனில் வச்சு நம்ம வந்து ரெஸ்யூம் பட்டன், அதாவது ஸ்டார்ட் பட்டன் அமுக்கினோம்னா திருப்பி அது கண்டினியூ ஆகும். 9லேருந்து 9 நிமிஷம் பாக்கி இருந்துச்சுல அதுலேருந்து கண்டினியூ ஆகும். பாருங்கள் இது நல்லா கிறிஸ்பியாக இப்போவே வெந்துருச்சு. பாருங்கள் நல்லா இன்னும் ஒரு 9 நிமிஷம் வெந்தாக்க இது வந்து நல்ல கிறிஸ்பியான பக்கோடாவாக ரெடி ஆயிரும். பாருங்கள் இதை நம்ம வந்து ஸ்பூனை வச்சு திருப்பி விட்டுறலாம். நல்லா திருப்பி விட்டுட்டு நம்ம திரும்பவும் இதை கொண்டு போய் அவன்லேயே வச்சிடலாம். பாருங்கள் திருப்பி விட்டாச்சு. இப்போ இதை அவனில் வைப்போம். அவனில் வச்சுட்டு திரும்பவும் நம்ம ஸ்டார்ட் பட்டனை ப்ரெஸ் பண்ணாக்க ரெஸ்யூம் ஆயிரும். ரெஸ்யூம் ஆகிட்டு இந்த 9 நிமிஷம் மீதம் இருக்கிற 9 நிமிஷமும் இது வேகும். பாருங்கள் நம்ம திரும்பவும் அதே லோ கிரில்ல வச்சுட்டோம். இப்போ ஒன்றுமே செய்யக்கூடாது. நமக்கு காலி ஸ்டார்ட் பட்டன் மட்டும்தான் அமுக்கணும். ஏன்னா மீதி 9 நிமிஷம் நமக்கு வந்து இருக்கு இல்லையா, அதை வந்து வேக வைக்கிறது. பாருங்கள் நான் ரெஸ்யூம் பட்டன் ஸ்டார்ட் பட்டன் மட்டும்தான் நான் அமுக்குறேன். இப்போ பாருங்கள் இது ரெஸ்யூம் ஆயிடுச்சு. இப்போ வந்து 3 நிமிஷம் கழிச்சு இது எண்ட் ஆயிரும். பீப் சவுண்டு திரும்பவும் கிடைக்கும். நமக்கு வந்து பக்கோடா ரெடி ஆயிடுச்சுன்னு நமக்கு இண்டிகேட் பண்ணுவது. பாருங்கள் நல்லா வந்து உள்ளே பாருங்கள் ரிங் மாதிரி சுற்றுது. இப்போ 9 நிமிஷம் முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து நமக்கு பக்கோடா ரெடி ஆயிடுச்சு. நம்ம வாங்க வெளியே எடுத்து பார்க்கலாம். வாங்க ரொம்ப கிறிஸ்பியான நமக்கு பக்கோடா வந்து ரெடி ஆகி கிடச்சிருக்கு. பாருங்கள் நம்ம எண்ணெயில் போட்டு எப்படி எடுக்கிறோமோ அதை விட்டு நல்லா கிறிஸ்பியாக வந்து இதில் கிடைக்கிது. பாருங்கள் எண்ணெயில் போட்டு எடுத்தோம்னா அது அவ்வளோ ஒன்றும் ஹெல்தி இல்லை இல்லையா, அதில் வந்து நிறைய எண்ணெய் இருக்கும். இது பாருங்கள் எண்ணெயே இல்லாமல் நமக்கு கிறிஸ்பியான பக்கோடா ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள் இந்த பக்கோடா வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி, வணக்கம்.